Two radiations with photon energies 0.9 electron volt and 3.3 electron volt respectively are falling on a metallic surface successfully. இரண்டு டூ ரேடியேஷன்ஸ் வந்து என்னோட எனர்ஜி வந்து 0.9 எலக்ட்ரான் வோல்ட் அண்ட் 3.3 எலக்ட்ரான் வோல்ட். ஒரு ஃபோட்டோட எனர்ஜி வந்து 0.9 எலக்ட்ரான் வோல்ட்டு, அனதர் ஒன்று வந்து 3.3 எலக்ட்ரான் வோல்ட்டு. சக்ஸஸிவாக உங்களுக்கு வந்து ஒரு மெட்டல் பிளேட்டில் போடும்போது உங்களுக்கு அந்த மெட்டல் பிளேட்டோட ஒர்க் ஃபங்க்ஷன் கொடுத்தாங்க 0.6 எலக்ட்ரான் வோல்ட்டு. ஸோ அப்போ எமிட் ஆகக்கூடிய அந்த மெட்டல் பிளேட்டுனால் அந்த ரெண்டு ஃபோட்டோனாலையும் வெளியே வரக்கூடிய அந்த எலக்ட்ரானோட ஸ்பீட்ஸ் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்போ 0.9 எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு ஒரு ஸ்பீடும் அதே மாதிரி 3.3 எலக்ட்ரான் வோல்ட்டுக்கு ஒரு ஸ்பீடும் கிடைக்கும். ஸோ H = 5 + ½ m² ஃபார்முலாவில் வந்து உங்களுக்கு ½ m² உங்களுக்கு H - 5 வரும். அதுலேருந்து V எடுத்தோன்னா வெலாசிட்டிக்கு ஃபார்முலா கண்டுபிடிச்சோன்னா √2 H - 5 கிடைக்கும். இதே V1 V2ங்கும் போது ரேஷியோ எடுக்கும்பொழுது எம்ங்கிறது இங்கே ரெண்டுக்குமே கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதால சேமாக இருக்கிறதால கேன்சல் ஆகிரும். சப்போஸ் √H - 501 H2 - 502 அப்படிங்கிறது. H ஃபஸ்ட்டு ஃபோட்டோட எனர்ஜி, H2ங்கிறது செகண்ட் ஃபோட்டோட எனர்ஜி. அந்த 500ங்கிறது வந்து என்னது உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் சேம் ஃபார் போத். ஏன்னா மெட்டலுங்கிறதால அங்கே 502 கூட தேவையில்லை, 500 போட்டிருக்கலாம். அங்கே சின்ன கரெக்ஷன் இருக்குது. ஸோ H1 என்னது 0.9, 501ங்கிறது என்னது 0.6. ஸோ 0.9 - 0.6 வரும். H2ங்கிறது செகண்ட் ஃபோட்டோட எனர்ஜி 3.3 - 0.6 இன்னும் ரெண்டையும் மேலே சப்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா 0.9 - 0.6 எவ்வளோ 0.3 வரும். கீழே 3.3 - 0.6 2.7 வரும். அப்போ 0.3 2.6 ஒரு 1/9, ஸோ 1/3 வந்துடும். ஸோ 1:2ங்கிறது 1:3. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.